கும்பகோணம் அருகே துக்காட்சி ஊராட்சிக்கு உட்பட்ட குமாரமங்கலம் கிராமத்தில் ஈமை கிரிகை மண்டபம் கட்ட ஊராட்சி ஒன்றியம் சார்பில் இடம் தேர்வு செய்யப்பட்டு பணிகள் தொடங்க உள்ள நிலையில் அந்த கிராமத்து பொது இடத்தில் நடராஜன் என்பவர் ஜேசிபி எந்திரம் கொண்டு இரவோடு இரவாக மண் அள்ளி உள்ளதால் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராமத்து மக்கள் ஒன்று கூடியதால் பரபரப்பு. கும்பகோணம் அருகே துக்காட்சி ஊராட்சிக்கு உட்பட்ட குமாரமங்கலம் கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்கு உள்ளவர்கள் இறந்த முன்னோருக்கு காலம் காலமாக அரசலாற்றங்கரையில் பிள்ளையார் கோவில் அருகே ஈமக்கிரிகைகளை செய்து வந்தனர். அந்த இடத்தில் ஈமக்கிரிகை மண்டபம் கட்டி கொடுக்க வேண்டும் என துக்காட்சி ஊராட்சி மன்ற தலைவர் சசிகலா சரவணன் எடுத்துரைத்து அவர்கள் ஊராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய குழு உறுப்பினர் கலைச்செல்வி ராஜேந்திரன் மேம்பாட்டு நிதியில் இருந்து ஈமைக்கிரிகை மண்டபம் கட்டுவதாக முடிவு செய்யப்பட்டு திருவிடை மருதூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இருந்து அதிகாரிகள் மண்டபம் கட்டுவதற்காக அளவீடு செய்து 2 தினங்களில் பணிகள் தொடங்க இருந்த நிலையில் இரவோடு இரவாக அதே பகுதியை சேர்ந்த நடராஜன் என்பவர் ஜேசிபி இயந்திரம் கொண்டு பள்ளம் பறித்து மண்களை அள்ளி உள்ளார். மேலும் அருகில் இருந்த பிள்ளையார் கோவில் கிணற்றையும் இடித்து எடுத்துள்ளார். இது குறித்து கிராம நிர்வாக அலுவலர் உட்பட பலருக்கு தகவல் தெரிவித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், எனவே மாவட்ட நிர்வாகம் தமிழக அரசும் உரிய நடவடிக்கை எடுத்து அதே இடத்தில் ஈமைக்கிரிகை மண்டபம் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குமாரமங்கலம் கிராமவாசிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் தொடர் போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாகவும் தெரிவித்தனர்.